இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜியோலேருந்து ஒரு அருமையான ஆப். அதாவது நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா உங்கள் ஃப்ரெண்டுக்கோ உங்கள் ஃபேமிலியோ யாருக்காவது ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமாவே நீங்கள் ஏர்ன் பண்ணுற ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் ஆப் அப்படின்லாம் சொல்லலாம். ஏன்னா ஒரு ரூ. 1000 நீங்கள் யாருக்காவது ரீசார்ஜ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரூ. 80 தராங்க. ரூ. 1000க்கு ரூ. 80 உங்களுக்கு கிடைக்கிது. இதுவே கொஞ்சம் ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அப்போ ஒரு 2 ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா இப்போ ரீசார்ஜ் பண்ணுறவங்களாம் எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரிஞ்சிடுச்சு. இது நீங்களே பண்ணலாம். உங்கள் வீட்டிலே இருந்துக்கிட்டே நீங்கள் பண்ணலாம். அது எப்படி தான் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பிஓஎஸ் லைட் ஜியோ நீங்கள் வந்து ஜியோ மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ண முடியும். அதனால் நம்ம வச்சுங்க, ஜியோ கஸ்டமராக இருக்கணும். அதே போல் ஜியோ மொபைலுக்கு மட்டும்தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண முடியும். சரிங்களா? அப்போது இது வந்து நீங்கள் உங்களுடைய ஆப் ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணிவிட்டு பிஓஎஸ் லைட் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணாலே போதும். ஜியோ பிஓஎஸ் லைட் அப்படின்னு சர்ச் பண்ண உடனே இந்த ஆப் வரும். இந்த ஆப் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து சைன்இன் சைன்அப் கேட்கும். நீங்கள் புதியவராக இருக்கக்குள்ள சைன்அப் பண்ணுங்கள். சைன்அப் பண்ணக்குள்ள உங்களோட மொபைல் நம்பர் உங்களோட இமெயில் அட்ரஸ் மட்டும் கேட்கும். அதை நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு உள்ளே இது பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணணும். என்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது வந்து எம்பின் ஒன்று க்ரியேட் பண்ணணும். நீங்கள் ஒரு 4 நம்பர் எம்பின் எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூகுள் பே யூஸ் பண்ணீங்க அது எல்லாத்துலேயும் இருக்கும்ல, அதுபோல் ஒரு 4 எம்பின்னு அதை என்டர் பண்ணதுக்கப்புறம் உள்ளே வந்து உங்களுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மணி லோட் பண்ண சொல்லுவோம். அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ரூ. 1000 மினிமம், அதாவது ரூ. 300 அப்படிலாம் பண்ண முடியாது. ரூ. 1000, ரூ. 2000, ரூ. 2500 இந்த 3 செக்ஷனில் தான் நீங்கள் அப்லோட் பண்ண முடியும். இப்போது நீங்கள் ஒரு ரூ. 1000 நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறீங்க. யாருக்காவது ரீசார்ஜ் உங்களுடைய இதில் அமௌண்ட் ஏறணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ரூ. 1000 நீங்கள் வந்து உங்களுடைய கூகுள் பேவோ இல்லை உங்களுடைய டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, நெட் பேங்கிங்னா நெட் பேங்கிங் மூலிமா ரூ. 1000 நீங்கள் அதில் ஏற்றிக்கணும். அந்த ஆப்பில் ரூ. 1000 ஏற்றினதுக்கப்புறம் உங்களுக்கு ரூ. 1080 அதில் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ரூ. 80 எக்ஸ்ட்ரா போட்டு ரூ. 81 வரும். அந்த ரூ. 81 உங்களை அக்கௌண்ட்டில் வந்துடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு 2 பேருக்கு ரீசார்ஜ் பண்ணால் கூட போதும். அதாவது ரூ. 500 ஸ்கீம், அதாவது ரூ. 450 ஸ்கீமில் அதை பண்ணால் கூட உங்களுக்கு வந்து ரூ. 1000 மேலே நீங்கள் யாருக்கு வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படி பார்க்கக்குள்ள உங்களுக்கு ரூ. 80 கிடைக்குது. ரூ. 80 கிடைக்குது. இப்போ ரூ. 2000 பண்ணக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப் மூலிமா நீங்கள் வந்து யாருக்காவது ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது அதில் ஒரு நல்ல விஷயம். யாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு, பக்கத்தில் இருக்கவங்க யாருக்கு வேணாலும் நீங்களே ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கலாம். ரீசார்ஜ் நீங்கள் வெளியில் பண்ணுறதோட என்கிட்ட பண்ணிங்க அப்படின்னு சொல்லக்குள்ள உங்களுக்கு ஒரு செகண்ட் ஏர்னிங் கிடைக்குதுல்ல. இதில் ஒரு ரூ. 10,000 ரீசார்ஜ் பண்ணால் போதும் ஓரளவுக்கு. ஓகேங்களா? அதுபோல் இது ஒரு நல்ல ஸ்கீமாக இருக்குது. இதில் ஏதாவது நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, அதாவது இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தேங்க்யூ.